ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு திருத்தணி பசங்க யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா சென்னை அடையாரில் இருக்கிற ரெயின்ஃபாரஸ்ட் தீம் ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 499க்கு அன்லிமிட்டெட் பஃபெட் பண்ணுறாங்க. 25+ டிஷ்ஷஸ் இருக்குது. ஸோ எல்லாமே அன்லிமிட்டெட் தான். சரி வாங்க, அது என்னென்ன டிஷ்ஷஸ்லாம் இருக்குது, ஸோ அது நம்மளுக்கு 499க்கு வர்த்தா இல்லையா அப்படின்றத பார்த்துடலாம். இந்த ரெஸ்டாரண்ட்டோட என்ட்ரன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கொரிலா, அதுக்கப்புறம் வந்து ஒரு யானை, அதுக்கப்புறம் ஒரு குட்டி யானைலாம் இருக்குது. அதே மாதிரி இந்த ஒரு ரெஸ்டாரண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா மழைக்காடுகளில் ஒரு மழை பெஞ்சிக்கிட்டே நம்ம வந்து ஒரு குகைக்குள்ளே சாப்பிட்ற மாதிரி ஒரு அட்மாஸ்பியர். அதே மாதிரி இந்த ரெஸ்டாரண்ட்டோட ஒரு ஃபேமஸான விஷயம் இந்த டோர் தான். இதில் ஒரு வேட்டைக்காரன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முதலையை தோலில் போட்டுக்கிட்டு அப்படியே நிற்பான். ஸோ அந்த டோரே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கல் நகர்த்துற மாதிரியான ஒரு ஃபீலை தான் இருக்கும். ஸோ அதை நகர்த்திட்டு அப்படியே உள்ளே போகிற மாதிரி தான் இருக்கும். இந்த என்ட்ரன்ஸ் உள்ளே போனோம் அப்படின்னா அப்படியே அண்டர் கிரவுண்டில் இறங்குற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு குகைக்குள்ளே இறங்கி நடந்து போகிற மாதிரி தான் இருக்கும். ஸோ நம்ம அப்படியே கீழே இறங்கி நடந்து போனோம் அப்படின்னா உள்ளே வந்து பார்த்திங்க அப்படின்னா கும்முன்னு ஒரு இருட்டாக இருக்குது. ஸோ என்ன அப்படின்னா அந்த குகைகள் நடுவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா செடி கொடிகள்லாம் வளர்ந்துருக்கு. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா இவங்க டேபிள் செட்லாம் போட்டு, ஸோ அதில் லைட்டிங்லாம் வந்து ரொம்ப லைட்டான ஒரு மைல்டான லைட்டிங்லாம் வச்சு சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஆனால் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இந்த அளவுக்கு ஒரு மோசமான இருட்டை வந்து வச்சிருக்கக்கூடாது. இவங்க கொஞ்சமாச்சு வெளிச்சம் இருந்திருக்கணும். ஏன் அப்படின்னா அங்கே என்ன ஃபுட்ஸ் இருக்குது அப்படின்றதே நம்மளுக்கு அந்த இருட்டில் தெரிய மாட்டேங்குது. அந்தளவுக்கு இருட்டாக இருக்குது. இருந்தாலும் இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த மழைகள் பெய்கிற அந்த சவுண்டு, ஸோ அந்த மாதிரிலாம் வந்து சூப்பராகவே இருக்குது. ஸோ இதில் நம்மளுக்கான டேபிள் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ நம்ம தேடி கண்டுபிடிச்சி போய் உட்காந்துட்டோம். ஸோ உட்டன் டேபிள் தான் போட்டிருக்காங்க. ஸோ இந்த டேபிளில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைடு வந்து ஃபோர்க்ஸ், ஒரு சைடு வந்து ஸ்பூன் இருக்குது. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ட்ரிங்க்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜூஸ் கொடுத்துட்டாங்க. அதாவது ஸ்லைஸில் ஒரு சின்ன ஃப்ரூட்டி மாதிரியான ஜூஸ் ஒன்று கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் டிஷ்யூஸ், சால்ட் அண்ட் பெப்பர் அதெல்லாம் வச்சுருக்காங்க. ஸோ ஒவ்வொருத்தருக்குமே வந்து இந்த மாதிரி ரெயின் ஃபாரஸ்ட் அப்படின்ற அந்த பேப்பர் ஷீட் மாதிரி கீழே போட்டு வச்சுருந்தாங்க. இதில் தீரன், நானும் என்னோடய ஒய்ஃபும் எல்லாருமே போயிருந்தோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு என்னோடய ஒய்ஃபோட அக்கா தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ரீட்டே வச்சாங்க. தீரனுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அங்கே இருக்கிற அந்த ஜூஸ், அந்த ஸ்லைஸ் ஜூஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா குடித்தான். ஸோ மற்ற ஹோட்டல்ஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த மொஜிட்டோ அந்த மாதிரிலாம் கொடுப்பாங்க. ஸோ இவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா சிம்பிளாக வந்து அந்த இது கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி தீரனுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிஃப்ட்டு கொடுத்தாங்க. ஸோ அது குட்டீஸ் வந்தாங்க அப்படின்னா கிஃப்ட் கொடுப்பாங்க போல். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாஸ்க் ஒன்று, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாக்ஸ் ஒன்று, பென்சில் பாக்ஸ் அந்த மாதிரி ஒன்று கொடுத்தாங்க. ஸோ அதில் வந்து இந்த வாட்ச் மாதிரியான ஜெம்ஸ் மிட்டாய் இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு லாலிபாப், அப்புறம் பென்சில் அந்த மாதிரிலாம் கொடுத்துருந்தாங்க. ஷார்ப்னர் அந்த மாதிரிலாம் கொடுத்துருந்தாங்க. ஸோ இதெல்லாம் ஓப்பன் பண்ணி காட்டி தீரனும் விளையாடிக்கிட்டே இருந்தான். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அப்படியே சூப் வந்துடுச்சு. ஸ்டார்டரில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஃபஸ்ட்டு சூப் கொடுக்குறாங்க. அந்த சூப்பில் வந்து வெஜ், நான்வெஜ் 2 விதமான சூப்ஸும் இருக்குது. இங்கே டிஷ்ஷஸுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா வெஜ், நான்வெஜ் 2 விதமாக இருக்குது. ஸோ அதில் வந்து தீரனுக்குமே ஒரு சூப் வச்சுருந்தாங்க. இதில் வந்து சிக்கன் சூப் கொடுத்தாங்க. ஸோ இது வந்து கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணியிருக்காங்க. அது பிரச்சனை இல்லை. ஸோ இருந்தாலும் ஓகே, நல்லா இருந்தது. சூப் வந்து ஸ்டார்டிங் நல்லா இருந்தது. ஸோ நாங்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கிட்டு இருந்தோம். உடனே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பிளேட்டில் வாழை வச்சு ஒரு பிளேட் செட் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்மளோட ஃபஸ்ட்டு டிஷ்ஷு வந்துடுச்சு. வெஜ்ஜில் வந்து பார்த்திங்க அப்படின்னா காலிஃப்ளவர் பக்கோடா எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. ஸோ அது ஃபஸ்ட்டு டிஷ்ஷு. ஸோ அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு டிஷ் வந்து பார்த்திங்க அப்படின்னா சில்லி ஃபிஷ் கொடுத்தாங்க. அப்புறம் 2வது சிக்கன் 65 ஒரு பிளேட் எடுத்துகிட்டு வந்தாங்க. இதில் நல்லா மேலே வந்து டெக்கரேட்லாம் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. வெஜ்லேயுமே நம்மளுக்கு அதுக்கேற்ற மாதிரி டிஷ்ஷஸ் வந்து கொடுத்துருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பன்னீர் ரோல், அதுக்கப்புறம் பன்னீர் ஸ்லைஸ், பால் ஸ்லைஸ் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பன்னீர், அதுக்கப்புறம் வந்து கார்ன் ஃப்ரை கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் க்ரீன் சிக்கன் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் மலாய் ப்ரான்ஸ் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கார்ன் ஃப்ரை இதுதான். ஸோ இதுவுமே கொடுத்தாங்க. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்டார்டர்ஸில் நம்மளுக்கு கொடுக்குறது. ஸோ இது எல்லாமே அன்லிமிட்டெட் தான். ஸோ நீங்கள் ரிப்பீட் எத்தனை வாட்டி வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். வேஸ்ட் பண்ணாதீங்க ஃபுட்ஸை மட்டும். ஓவராலாக இது டேஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆவரேஜ் தான். ஸோ ரொம்ப வேறு லெவலில் இருந்தது அப்படின்னு சொல்ல முடியாது. ஆவரேஜ் தான், ஓகே அப்படின்னு தான் இருந்தது.
ஸோ இதில் நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சது வந்து பார்த்திங்கன்னா அந்த மலாய் ப்ரான் வந்து சூப்பராக இருந்தது. ஸோ நல்ல க்ரீமியாக சீஸாக இல்லை வந்து பார்த்திங்கன்னா அது கேர்டான்னு தெரியல, சும்மா சூப்பராக க்ரீமியாக இருந்தது. அதுக்கப்புறம் க்ரீன் சிக்கன் நல்லா சாஃப்டாக இருந்தது. ஸோ இதுவுமே சாப்பிட்டு பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த சில்லி ஃபிஷ். ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மாவில் போட்டு இது சாஸில் வச்சு நல்லா டிப் பண்ணி சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஆனால் என்னன்னா அது ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு அப்புறம் திகட்டி போயிடுது. அடுத்து இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம நார்மல் சிக்கன் 65 தான். நெக்ஸ்ட் வெஜ்ஜில் வந்து ஏதோ ஸ்லைஸ் மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஸோ ரோல் ஸ்லைஸ்ன்னு ஏதோ சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெஜ் ரோல் ஒன்று கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் நடுவில் நம்ம மைனஸ் வந்து ஒரு கப் ஃபுல்லாக எடுத்துகிட்டு வந்து வச்சு விட்டாங்க. அதுக்கப்புறம் அதில் இருக்கிற சில டிஷ்ஷஸ்லாம் எடுத்து நான் சாப்பிடக்கூடிய நான்வெஜ் வரையும் வச்சுக்கிட்டேன். ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த சில்லி ஃபிஷ், க்ரீன் சிக்கன், மலாய் ப்ரான்ஸ், அதுக்கப்புறம் பன்னீர், ஸோ இதெல்லாமே நான் வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் தனியாக வந்து பார்த்திங்க அப்படின்னா மெயின் கோர்ஸ் இருக்குது. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா சாலட்ஸ் இருக்குது, நான் இருக்குது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா வெஜ் பிரியாணி இது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெஜ் குருமா வச்சுருக்காங்க. ஸோ அங்கே நான் இருக்குல்ல, ஸோ அதுக்கு இந்த குருமா ஊற்றி சாப்பிட்ற மாதிரி. அதுக்கப்புறம் பன்னீர் பட்டர் மசாலா வச்சுருக்காங்க, கீ ரைஸ் வச்சுருக்காங்க ஒரு சைடு. அதுக்கப்புறம் ஒரு சைடு வந்து பார்த்திங்கன்னா பாஸ்தா வச்சுருக்காங்க, வெஜ் பால் மஞ்சூரியன் வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா சிக்கன் நூடுல்ஸ். இது ஒன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்பைசி இல்லாமல், இன்னொன்று வந்து சஷ்வன் வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா எக் பிரியாணி இது. ஸோ இதுவுமே இங்கே இருக்குது. அதுக்கப்புறம் நம்மளோட ஐட்டம் சிக்கன் பிரியாணி இருக்குது. ஸோ ஸ்பைசிஸ்லாம் வந்து ஆவரேஜாக தான் இருக்குது. ஸோ ஓரளவுக்கு வர்த்துன்னு சொல்லலாம். ஸோ நம்ம நல்லா டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் கர்ட் ரைஸ், ரைத்தா அதெல்லாம் வச்சுருக்காங்க, பாயசம் அதெல்லாம் வச்சுருந்தாங்க. அதே மாதிரி ஸ்வீட் ஐட்டம்ஸும் வந்து பார்த்திங்க அப்படின்னா பெருசாலாம் ஒன்றுமே இல்லை. ஸோ இந்த ப்ரெட்டை ஸ்லைஸ் பண்ணி அதை ரோஸ்ட் பண்ணி அதில் வந்து சில விஷயங்கள் போட்டு வச்சுருக்காங்க, அவ்வளோதான். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா குலாப் ஜாமுன், சின்ன சின்ன கப் கேக்ஸ், ஐஸ்கிரீம். ஸோ இந்த ஐஸ்கிரீமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃப்ளேவர்லெஸ்ஸான ஒரு லோ குவாலிட்டியான ஐஸ்கிரீமை தான் அங்கே வச்சுருக்காங்க. ஸோ ஸ்வீட்ஸே வந்து இவ்வளோ தான். ஸோ அந்த ப்ரௌனி அவ்வளோதான் இருக்குது. ஏன்னா நிறைய பேர் வந்து இந்த மாதிரி அன்லிமிட்டட் பஃபெட்டில் வந்து பார்த்திங்கன்னா டெசர்ட்ஸ் நிறைய எதிர்பார்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இதில் பெருசாக எதுவுமே இல்லை. இந்த ஸ்டார்டர்ஸ் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா வர்த்தபுளாக இருந்தது. ஸோ அதனால் நாங்கள் ஒன்ஸ் மோர் ரிப்பீட் பண்ணிட்டோம். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரைஸ் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்தேன். அதுக்கு தீரன் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்பைசி கம்மியாக வந்து இருக்கிறதுனால தீரன் வந்து ஃப்ரைட் ரைஸ் வந்து சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் வந்து சாப்பிட்டான், என்ஜாய் பண்ணி சாப்பிட்டான். ஸோ மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்பைஸியாக சாப்பிடணும்னு நினைக்கிறவங்களுக்கு மெயின் கோர்ஸ் வந்து வர்த்தே இல்லை. ஸோ நீங்கள் ஸ்டார்டர்ஸ் வேணால் எடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் ரிப்பீட் எத்தனை வாட்டி வேணால் பண்ணிக்கலாம், பிரச்சனையே இல்லை. ஸோ மற்றவங்களும் வந்து ரைஸ்லாம் கொஞ்சமாக தான் சாப்பிட்டாங்க. ஸோ நாங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்டார்டர்ஸையே வந்து நல்லா திருப்தியாக வச்சு ஃபுல் கட்டிட்டோம். ஸோ அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து நம்மளுக்கு பில் வச்சுருந்தாங்க. ஸோ இது வந்து இந்த பாம்பு அடைச்சி வச்சிருக்கிற ஒரு கூடை மாதிரி இருந்தது. ஸோ இது என்ன அப்படின்னு ஓப்பன் பண்ணி பார்த்தா தான் தெரியுது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பில்லு வச்சுருக்காங்க. இது தீரனியே ஓப்பன் பண்ண சொல்லி ஓப்பன் பண்ணோம். ஸோ இது உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காம்ப்ளிமெண்ட்ரி கீ செயினும் ஒன்று வச்சுருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் பில் அமௌண்ட் எவ்வளோ அப்படின்னா மொத்தம் நாங்கள் 4 பேர் போனோம். ஸோ 4 பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2096 ரூபா வந்து பில் இருந்தது. ஸோ மொத்தமாக ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ளூடிங் டேக்ஸோட 520 ருபீஸ் அப்படி வரும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வர்த்தா அப்படின்னு கேட்டால் ஒரு 5க்கு 2.5ன்ற மாதிரி கொடுக்கலாம். ஸோ அவ்வளோதான் வர்த்து. ஏன்னா வந்து இந்த ஒரு அமௌண்ட்டில் எக்ஸ்ட்ரா ஒரு 200 போட்டால் இன்னுமே நிறைய விஷயங்களோட நிறைய ஃபுட்ஸோட வந்து பார்த்திங்கன்னா நிறைய இந்த மாதிரி ஃப்ரீ அன்லிமிட்டட் பஃபெட் பண்ணுறவங்க இருக்காங்க. ஸோ அதை கம்பேர் பண்ணும்போது இது வந்து கொஞ்சம் ஆவரேஜ் தான். ஸோ இதில் வந்து ஒரு மெயினான ஒரு மைனஸ் என்ன அப்படின்னா உள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா செம இருட்டு, எது எங்கே இருக்குன்னே நம்மளுக்கு தெரிய மாட்டேங்குது. அதே மாதிரி ஒரு கை கழுவுற இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் இந்த ரெஸ்டாரண்ட் இருக்குது அப்படின்னா நம்ம வந்து லண்டனுக்கு போகிற மாதிரி இருக்கும் கை கழுவுறதுக்கு. ஸோ அதுவுமே இந்த ஹோட்டலோட பேக் சைடில் ஒரே ஒரு இதுதான் இருக்குது கை கழுவுறதுக்கு. ஸோ அவ்வளோ லாங் நம்ம வந்து அப்படியே போயிட்டு கை கழுவிட்டு வர மாதிரி இருக்கும்.
உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியுமே எதுவுமே இல்லை. நம்ம வந்து ஹேண்ட் வாஷ் பண்ணிக்கிட்டு தான் அந்த ஃபுட்ஸை எடுத்து வச்சுக்கணுன்ற மாதிரி இருக்கும்ல. ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணுறதுக்கு எதுவுமே இல்லாமல் இருக்குது. ஸோ ரொம்ப ரொம்ப இருட்டாக இருக்குது. ஸோ நம்ம வீடியோஸ் எடுக்கிறதுன்றதை தாண்டி இன்னும் டிஷ்ஷஸ் இருக்குன்றது நம்மளுக்கு தெரியல. ஸோ இது வந்து சிம்பிளாக நம்ம வந்து கொஞ்சம் அன்லிமிட்டடாக நான்வெஜ் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணலாம் அப்படின்றவங்களுக்கு இது வந்து வர்த்தபுளாக இருக்கும். இந்த ரெஸ்டாரண்ட்டை பற்றின உங்களோட அனுபவங்களை கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.